Please be seated. Welcoming is an art, and it sprouts from heart. To express this art, here comes Mrs. Dina, Assistant Professor of Commerce, to welcome the gathering. No amount of money can give the happiness that freedom does. A very good morning to one and all gathered here. It gives me an immense pleasure to greet all of you on the occasion of this 75th Independence Day. We proudly remember our fighters and martyrs who sacrificed their lives for an independent nation. At the outset, I proclaim my warm ambience to our esteemed guest of honor, JFP C. Wilson Amidarash, JCI Pearl City. He is a dedicated man of honor who indeed postal himself as a secretary, vice president, and finally LOM president. In 2015, he sponsored Samadhan Project and rewarded with JFP title. He also sponsored Sujal Project and rewarded with Sustainable Impact Fellow Pin. In the year of 2021, as a president, he extended 3 new LOMs and also hosted Muthu Mipcon. Greetings to you, sir. I courteously extend my pleasure in welcoming our secretary and principal, Reverend Dr. Sister Rupa, Sister Satya Mary, Headmistress of Holy Cross Home Science Matriculation School, Vice Principal Satya Lakshmi Ma'am, who provide their great support on this auspicious day. Hearty welcome to you all. I also embrace my refreshing thoughts to our colleagues, our vibrant academic buddies, parents, and office staff members, to this patriotic celebration. Once again, I welcome you all. Thank you, ma'am, for your warm welcome. Now, I request Sister Sarath Mary and our principal, Reverend Dr. Sister Rupa, to honor our chief guest with a memento. Thank you, sister. Thank you, sir. Life is a parade. Keep marching. March into the future to the rhythm of past. Swing of arms and the sound of thudding feet stir something within us. To the eyes and ears, when coupled with some stirring marching music. Right in front, marching, Miss Lydia Akolashaman, followed by Miss Muthulakshmi, the team captain. Our vice chairman, Ms. Shobana, followed by Ms. Kozalai, the team captain. The next team is led by our secretary, Ms. Alana, followed by Ms. Jaswin Subi, the team captain.
The next leader is Ms. Sri Shakti, the sports representative, followed by Selva Sandhya. Also, I invite Sister Sarath Mary to hoist the flag. பாரத தேவி
வழி கொடி பாரி பக்தியுடன் அதை வணங்குவோம் பாரி. And work is a way to make us aware of our duties towards our nation. Let me request our college chairman, Ms. Lydia Garcia, for the pledge. India is my country. India is my country. All Indians are. All Indians are. My brothers and sisters. My brothers and sisters. I love my country. I love my country. And I am proud of it. And I am proud of it. Rich and varied heritage. Rich and varied heritage. I shall always. Now I request our chief guest, Mr. Wilson Anandaraj, to declare 75th Independence Day by releasing tricolor balloons. Thank you, sir. Please be seated. Go, attention, senators. Go, attention. Thank you.
நம் பாரம்பரிய தமிழ் கலையான சிலம்பாட்டம் மூலம் நம்மை நேசிக்க வைத்த பள்ளி குழந்தைகளுக்கு நன்றி. மனதில் விடுதலை, வார்த்தைகளில் நம்பிக்கை, உள்ளத்தில் பெருமை பொங்க முழங்குவோம் என முழங்க வருகிறார் நம் கல்லூரி மாணவி மோனிஷா. அவர் 1869 பிறந்தவர். இவர் தனது பாரிஸ்டர் படிப்புக்காக இத்தாலி நாட்டுக்கு சென்றிருந்தார். அங்கு சென்ற பொழுது இந்தியர்களை நிறத்தின் காரணம் காட்டி அவர்களை ஒதுக்கினார்கள். அவர்கள் உரிமை மறுக்கப்பட்டது. இது அடித்து மனதில் நிறுத்திக் கொண்டிருந்த மகாத்மா வெள்ளையர்களிடம் இருந்து இந்தியர்களுக்கு விடுதலை வேண்டும், அதுவும் அகிம்சை வழியிலே வேண்டும் என்று நினைத்தார். 1947 ஆகஸ்ட் 15 நாள் நள்ளிரவின் போது உலகமே உறங்கிக் கொண்டிருந்த வேளையில் விடுதலைக்காய் காத்து விடுதலைக்காய் விழித்திருந்தது இந்தியா என நேரு அவர் நேரு குறிப்பிட்டிருப்பார். ஆம், 5 முதல் 4 நாம் விடுதலை பெற்றோம். விடுதலைக்கு பின்பு மக்களாட்சியை தெரிந்து கொண்டு முதல் பிரதமராக நேரு பதவியேற்றிருந்தார். போரின் காரணமாக பல வீழ்ச்சியை நம் நாடு சந்தித்தது. ஆகையால் அனைவரும் கலப்பு வணிகத்தை ஏற்படுத்தினார். நாடு முழுவதும் வளர்ச்சி காண வேண்டும் என்பதற்காக
ஐந்தாண்டு திட்டத்தை ஏற்படுத்தினார். நாட்கள் ஓடிக்கொண்டே சென்றிருந்தது, காலங்கள் மாறிக்கொண்டே இருந்தது. காலப்போக்கில் நாமும் மறந்து விட்டோம் நாம் எவ்வாறு விடுதலை பெற்றோம் என்பதனை. தேசப்பற்று என்றால் என்ன என்பது கூட மறந்து விட்டோம். வீராதி விருக்கம் இருக்கும் நாட்டில் இருந்து கொண்டு இவ்வாறு இருக்கலாமா? நாட்டின் எல்லையில் இருந்து எதிர்த்து கொண்டிருக்கிறானே எதிரிகளை, அவிடுத்திருக்கும் தேசப்பற்று. அந்த மகனை வீட்டில் பொட்டிட்டு அனுப்பிடுகிறாளே தாய், அவிடுத்திருக்கும் தேசப்பற்று. நமக்கு இங்க இருக்கு தேசப்பற்று, நமக்கும் இருக்கும் தேசப்பற்று. எப்பொழுது தெரியுமா? விடுதலை சார்ந்த திரைப்படத்தை பார்க்கும் பொழுது நமக்குள் எழும் தேசப்பற்று வருடத்துக்கு இரண்டு முறை தோன்றும். ஒன்று குடியரசு தின நாளன்றும், ஒன்று விடுதலை பற்றி நாளன்றும். அதுவும் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடுவதன் மூலமே நமக்கு தோன்றுகிறது தேசப்பற்று. இவ்வாறு இருக்கக்கூடாது. எட்டி பார்த்தால் எட்டையா பருத்து கவிஞர், சுற்றி பார்த்தால் வீரபாண்டி கட்டபொம்மை வீரர், அதையும் தாண்டி பார்த்தால் முதல் தப்பிய கப்பலோட்டை தமிழன். இவர்கள் இருக்கும் நாட்டில் இருந்து கொண்டு இவ்வாறு இருக்கலாமா? ஆயினும் சிறப்பு நம்மிடம் உண்டு. நம் நாட்டை வேற்றுமை ஒற்றுமை என்பார்கள். ஆம், நம் நாட்டில் பலவிதமான மொழிகள் இருக்கின்றது, பலவிதமான இனங்கள், பலவிதமான மதங்கள். ஆயினும் நாம் ஒற்றுமையோடு இருக்கின்றோம். தனிமரம் தோப்பாகாது என்பார்கள். நம் முன்னோர்கள் ஒற்றுமையாக இருந்தனால்தான் நாம் விடுதலை பெற்றிருக்கின்றோம். நாமும் ஒற்றுமையுடன் இருப்போம். அகிம்சை வழியிலே அநீதியை எதிர்ப்போம். தேசப்பற்றுடன் வாழ்வோம். மீண்டும் ஒருமுறை 25வது விடுதலை கொண்டாடும் அனைவருக்கும் அத்திக்கு கூறி வந்தே மாதரம், ஜெய் ஹிந்த், நன்றி. அருமையான வீரமுறையாளி, நம் சிந்தனையை தூண்டிய மாணவிக்கு நன்றி. Teamwork divides the task and multiplies the success. Now let's get ready for the more thrilling activity of our college students. Our students are here to form Pramit.
Thank you, dear girls. The colorful flags are fluttering as the gentle breezes are feeling proud to touch the majestic hands holding them. Let's begin the drum beats to see our boys marching on the tracks for drill. Thank you.
boys for your great performance. Dance gives treats to the eye and fill our minds with a love for the nation. Here comes an amazing dance performance by our students. Thank you.
students for rocking the stage and adding a glow to the program. Classic dance gives treat to the eyes. It exhibits God-given talent to prize him for his... Thank you.
thanks for your wonderful performance. The dance is a rhythmic expression of excess energy and the joy of living. Over to our little shining stars of Holy Cross School. Cheer up!
you, daffodils, for excelling the poetry of the food. Patriotism consists not in waving the flag, but in striving that our country shall be righteous as well as strong, said by James Bryce. Here comes Ms. Bhuvaneshwari of Class 9 to share her views on Independence Day. With colors of saffron, white and green flying high in the sky, and with patriotic fervor and pride, each Indian lays their heart with immense honor and harmony for their motherland on this auspicious day. Good morning, all. Today we are here to acknowledge our privilege of being born in a free India and celebrate the 75th independence of our country. For every Indian, it was indeed a tough task to fight against the British. Hence, every independence day, we not only celebrate our freedom, but also pay tribute to the ones who fought and sacrificed themselves. India is an independent nation now, as the preamble of the Indian Constitution states itself as a sovereign, secular, and a democratic country. Every year on this day, there is a big celebration in New Delhi at Rajpath, where national anthem is sung after the Prime Minister hoists the flag. Salute is given to the national flag by firing 21 guns with flash showered via helicopters. All the forces take part in the parade. At the end, we cannot merely say that 15th August is solely about freedom. We can proudly say that India has never invaded any country in its 10,000 years of history. On this occasion, our thoughts first turn towards Mahatma Gandhi, the man behind the struggle for freedom, and the martyrs who made supreme sacrifice for our country's liberty. We are also reminded of the relentless struggle of our great patriots who liberated our motherland from colonial rule. Gandhiji was seeking liberty from both foreign rule and indigenous social chains that had long incarcerated our society. Justice, liberty, equity, unity and fraternity may weave a better future and embellish it with high hopes, growth and positivity. I'm taking leave by wishing you all a very happy Independence Day once again. Thank you. Thank you, dear, for kindling the spirit of patriotism in us. Let us not seek to satisfy the thirst for freedom by drinking from the cup of bitterness and hatred, said by Martin Luther King. Though we got freedom, the thirst for freedom has not yet dried. Here comes Miss Princess of Second Year English Literature to say her views on the topic Independence Day. My salutation to all gathered here. Today, India has completed 75 years of independence, which the whole country is celebrating as the Nectar Festival of Independence. We are gathered here for more than just formalities and slogan chanting. More than anything else, India needs us. We must keep our pledge, which we have made for our country. Indeed, we live in a free country. Numerous problems exist nowadays, such as poverty, unemployment, and much more. Kindly friends, strength is found through unity. As a result, we unite together. On this auspicious occasion, let us take a pledge to develop a country, build a nation, and make our country proud. And let us make our country strong and respectable worldwide. Wish you all a very happy independence. Thank you. Thank you, Princess. Successful people maintain good habits that go hand in hand with success in every area of endeavor, which develops their reputation. The way one works determines the quality and quantity of rewards. Amidst us, we have one such great person today. We now request our chief guest, Mr. Wilson Amritraj, to address the gathering. நிகழ்ச்சியோட கடைசி நிரலுக்கு வந்துருக்கோம்.
மறுபடியும் ஒரு சீஃப் கெஸ்ட் பேசுறதா இருந்தா எவ்வளவு நேரம் பேசலாம்? ஒன் மினிட், டென் மினிட், சரி ரெண்டு பேருக்கு வேண்டாம், ஒரு மூணு நிமிஷத்துல முடிச்சிடலாம். ஓகேவா? The respected, the principal and secretary, Dr. Sister M.S. Rupa ma'am, and headmistress, Sister Sarath Mary ma'am, and my dear colleague, sisters and brothers, and most lovable lecturers, fine morning to all. Today is the 75th Independence Day. கொஞ்சம் தமிழ்லயும் பேசலாம்னு நினைக்கிறேன், இல்லையா? தமிழ்ல பேசினா புரியும்ல எல்லாத்துக்கும். இன்றைக்கு நம்ம 75 வருடம் சுதந்திரம் அடைஞ்சு 76வது வருடத்துக்கு என்று நம்மளுக்கெல்லாம் வந்து வெள்ளக்காரன் வந்து ஒரு சுதந்திரத்தை வாங்கி நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. ஆனால் நாம் இன்னைக்கு சுதந்திரமா இருக்கிறோமா? நம்மளுக்கு இன்னைக்கு ஒருத்தங்கிட்ட இருந்து ரொம்ப சுதந்திரம் தேவைப்படுது. அது எதுன்னு யாராவது ஓரால் சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம இதுல இருந்து ஒரு சுதந்திரம் வேணும் அப்படின்னு சொல்லுங்க. இது இது ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் இல்லை, ஒரு பேரண்ட்டுக்கு இருக்கு, ஒரு டீச்சர்ஸ்க்கு இருக்கு, 100% கரெக்ட். பைபிள்ல ஒரு வார்த்தை போட்டிருக்கோம், ஆதாம் மேவால். இந்த உலகத்துல முதல்ல படைச்ச ஒரு மனுஷங்க, அவங்க ரெண்டு பேர்த்தையும் தோட்டத்துல உலாவிட்டு இருப்பாங்க. இந்த கனியை சாப்பிடாத, இந்த இது பண்ண உடனே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் அந்த மொபைல். இந்த மொபைல்ல நல்ல விஷயமும் இருக்கு, கெட்ட விஷயமும் இருக்கு. ஆனா நம்ம நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்தா நம்ம லைஃப் அவ்வளவு சூப்பரா இருக்கும். இதுல உள்ள கெட்ட விஷயத்தை எடுத்தோம் அப்படின்னா, எப்படி கடவுள் வந்து ஆதாம் ஏவாளை சபிச்சு இந்த உலகத்துல விட்டாங்களோ அதே மாதிரி தான் நம்மளும் சபிக்கப்பட்டிருப்போம். அதனால உங்களை இந்த சமுதாயத்துல நீங்க இன்னைக்கு சுதந்திரமா இருக்க போராடிட்டது யாருன்னா ரெண்டே பேர் தான். ஒன்னு உங்க பேரண்ட்ஸ், இன்னொன்னு உங்க டீச்சர்ஸ். உங்க பேரண்ட்ஸ் காலையில உங்க ஸ்கூல்ல இருந்து உங்க வீட்டுல இருந்து உங்க ஸ்கூலுக்கு உங்க காலேஜுக்கு போற வரைக்கும் அவங்க தினமும் வாழ்க்கையில போராடிட்டு இருக்காங்க. அப்பா அப்பா கூட ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போயிடுவாரு, இல்லை பிசினஸ் பார்க்க போயிடுவாரு. ஆனால் உங்க அம்மா காலைல என் பொண்ணு என்ன சாப்பிட்டு போனா, மத்தியானம் சாப்பிட்டுருப்பாளா, அவள் ஸ்கூல்ல என்ன பிரச்சனை ஃபேஸ் பண்றா, அவ சந்தோஷமா ஸ்கூலுக்கு போயிட்டு வராளா, இவ்வளவு யோசிக்கணும். நெக்ஸ்ட் ஒன் டீச்சர். நம்ம இவங்க நல்ல விஷயங்களை போதனை செஞ்சு கொடுக்குறோம், நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்குறோம், ஆனால் அதெல்லாம் இவன் ஃபாலோ பண்ணுறாளா, தன்னுடைய வாழ்க்கையில அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களா? இன்னொன்று, இந்த ஸ்கூல்ல இருந்து இந்த காலேஜ்ல இருந்து தான் வீட்டுக்கு போற வரைக்கும் அந்த பொண்ணு வந்து சேஃப்டியா வீட்டுக்கு போய் சேருதா? இப்படி ஒரு போராட்டத்தை எந்த ஒரு ரத்த பந்தம் இல்லாத இந்த டீச்சர்ஸ் வந்து இந்த ஸ்டூடெண்ட் மேல அக்கறையோட இருக்காங்க. மோரோவர், இன்றைய சூழ்நிலையில ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, சமுதாய சீர்கேடு. இன்றைக்கு இருக்கிற ஆண்களுக்கு மட்டும்தான் பிரச்சனையா இல்லை. மோரவர், நீங்க கடைசி சனரிய பார்த்துருப்பீங்க, கள்ளக்குறிச்சியில நடந்த ஒரு சம்பவம். நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு சொன்னா, நான் ஒரு லாயர், நான் ஒரு அட்வொகேட் தான். ஒரு அட்வொகேட்டா இந்த சமுதாயத்துல நிறைய விஷயங்களை வந்து டெய்லி நாங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். எதுக்கு அப்படின்னு சொன்னா, அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே உள்ளா இருந்து நாங்க அதை ஃபீல் பண்ணும் போது வந்து எங்களை எங்க பிள்ளைங்களை வந்து இந்த சொசைட்டியில உலாவுறதுக்கு அவ்வளவு ஒரு சங்கடமான ஒரு விஷயமா இருக்கு. இப்படிலாம் இந்த உலகத்துல நடக்குமா? ஒரு மாணவி இப்படி நடக்குமா? ஒரு மாணவனுக்கு நடக்குமா? ஒரு டீச்சர்ஸ்க்கு இப்படி நடக்குமா? இல்ல, நம்ம ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்கிறோம். இந்த கடவுள் இருக்காரு, ரொம்ப மோசமானவர்கள்.
ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கல்லூரியிலயோ சரி ஒரு பள்ளியிலோ சரி நீங்க மொபைல் போன் கொண்டு வந்தா அது எவ்வளவு பெரிய தப்பு, அதுக்கு ஒரு ஃபைன் பண்ணுவாங்க, இந்த ஸ்கூலை விட்டு டிஸ்மிஸ் பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு சூழ்நிலை, நீங்க மொபைல் போன் இல்லைன்னா ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ண முடியாது, ஜூம் கிளாஸ் அட்டன் பண்ண முடியாது. ஸோ யூ ஆர் நாட் எலிஜிபிள் ஃபார் நெக்ஸ்ட் ஸ்டாண்டர்ட், அடுத்த கட்டத்துக்கு நீ எக்ஸாம்பிளுக்கு போக முடியாது. அப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையும் இந்த சமுதாயத்தில் நாம் ப்ராக்டிக்கலாக நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த சமுதாயத்துக்கு கடவுள் கொடுத்துட்டாரு. இனிமேல் யார் சொல்லி இந்த மக்கள் திருந்த மாட்டாங்க, இந்த சொசைட்டியில் ஒரு பெரிய மாற்றம் வந்து இந்த சொசைட்டிக்கான ஒரு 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 ரெட் அலர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இருந்தால் தானாக திருந்தினா மட்டும்தான் உண்டு, இல்லைனா கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 2020 மார்ச் மாசத்துல நம்மளுக்கு ஒரு இந்த உலகமே ஒரு ஒரு இதுக்குள்ள அடங்குற மாதிரி ஒரு விஷயத்த வந்து கடவுள் கொடுத்துட்டாரு. அதுல இழந்த மனிதர்களும் சரி தலைவர்களும் சரி ஏராளமானோர் நம் வீட்டுல ஒவ்வொரு வீட்லயுமே இப்படி ஒரு சமுதாய ஒரு நோய்க்கொல்லி வந்து வரும்ன்ட்டு யாராவது எதிர்பார்த்துருக்கோமா? அப்பதான் நிறைய பேருக்கு வந்து இறை அன்பு ரொம்ப தேவைப்படுச்சு, இறை நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு நம்ம சமுதாயத்துல. இதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னு தெரிஞ்சுதான் அந்த இறை நம்பிக்கையை நம்ம வந்து நம்மளோட இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டுக்காக தான் வந்து இந்த கொரோனா. இப்போ அதெல்லாம் தாண்டி நம்ம அடுத்த கட்ட ஸ்டேஜுக்கு அதுலேருந்து மீண்டு வந்திருக்கோம். இப்பவும் சொல்கிறேன் டியர் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் ஆல் ஆஃப் யூ, இந்த சுதந்திரங்கிறது வந்து நமக்கு மட்டும்தான் இருக்கு. நாம் அதை எந்த மாதிரி யூஸ் பண்ணுறோமோ, நாம் அதை எந்த லெவல் அதுலேருந்து தான் எடுத்து கொண்டு போகிறோம். இதை ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்க. உங்களுக்காக உங்கள் வீட்டில் உங்கள் பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க, உங்கள் டீச்சர்ஸ் இருக்கிறாங்க. நாளைக்கு நீங்கள் ஒரு பேரண்ட்டாக மாறப்போறீங்க, நாளைக்கு நீங்கள் ஒரு டீச்சராக மாறப்போறீங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் நாளைக்கு உங்கள் முன்னாடி இருக்கிறவங்களுக்கு ஒரு முன்மாதிரியான விஷயமாக இருக்கணும், ஒரு நல்ல விஷயமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய இந்த ஒரு ஸ்பெஷல் டாக். கடைசியாக ஒரு சின்ன ஒரு கதை, அந்த கதையை சொல்லி இந்த இதை முடிக்கலன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு எல்லாரும் வந்து ஒரு திருக்குறள் சொல்றேன், தொற்றனை தூரும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூரும் அறிவு. இது வந்து திருவள்ளுவர் சொன்னது அப்படித்தானே? ஆனா நம்ம வந்து இப்ப திருவள்ளுவர் சொல்றதெல்லாம் விட்டோம். ஆக்டர் விவேக் இந்த திருக்குறள் சொன்னா அதை நம்ம அக்செப்ட் பண்றோம், அது ஒரு காமெடியா சென்சர் மகிம் இருக்கோம். ஆக்டர் தான் நம்ம சொன்னா நம்ம பண்றோம். கடைசியில அசுரன் படம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். அப்ப தனுஷ் வந்து ஒரு பாயிண்ட சொல்லுவார், சிதம்பரம் உங்ககிட்ட ஆஸ்தி இருந்தா எடுத்துக்குவாங்க, உங்ககிட்ட பதவி இருந்தா எடுத்துக்குவாங்க, ஆனா உங்ககிட்ட இருந்து எடுக்க முடியாத ஒரே ஒரு விஷயம் கல்வி. இப்பவும் சொல்றேன், உங்களுடைய ஸ்டேட்டஸ் நீங்க ஏழை பணக்காரங்கிறது வந்து பணத்துல மட்டும் கிடையாது, நீங்க இன்னைக்கு நல்ல ஒரு கல்விய நீங்க உங்களுடைய லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா நீங்க பொருளாதாரத்துல எங்கேயோ இருப்பீங்க. இன்னைக்கு ஒவ்வொருடைய சூழ்நிலையும் ஒவ்வொருடைய இதுவும் பொருளாதாரத்தை சார்ந்து மட்டும்தான் இந்த சமுதாயத்துல மதிக்கப்படுறார்கள். ஸோ பொருளாதாரத்துல முன்னேறதுக்கு வந்து பணம் மட்டும் போதாதில்ல, பிஸ்னஸ் மட்டும் இல்லை, உங்களுடைய கல்வி அறிவு ரொம்ப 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 முக்கியம். அதனால உங்க கல்வியை வந்து இனி வரும் காலங்களில் இனி இருக்கும் மீத காலங்களில் நல்லபடியாக உங்களுடைய ஆசிரியர்கள் சொல்வதை கேட்டு நீங்க நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் உங்க சமுதாயத்திலயும் சரி உங்க ஃபேமிலி லைஃப்லயும் சரி ஒரு நல்ல ஒரு என்கரேஜ்மெண்டா இருக்கும். ரெண்டு விஷயங்கள், ஒரு ஊர்ல ஒரு செல்வந்தர் ஒருத்தர் இருந்தார். அந்த செல்வந்தர் வந்து ஒரு ஆட்டு பண்ணை வச்சிருந்தார். அந்த ஆட்டு பண்ணையில வந்து ஒரு பையன் வந்து வேலை பார்த்தான். அப்ப ஒரு நாள் அந்த பண்ணையார் வந்து, தம்பிங்க வாப்பா நீ நேரம் நம்ம பண்ணைக்கு போ, நம்மோட ஆட்டுல எந்த உறுப்பு நல்ல உறுப்பு
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு உறுப்பை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி கேட்டேன். உடனே இந்த பையன் போனான், ஒரு ஆட்டை வெட்டினான், வெட்டி ஒரு பிளேட்ல வச்சு ரெண்டு உறுப்பு கொண்டு வந்தான். உடனே அதை எடுத்து பார்த்தாரு, அதில் வந்து ஆட்டோட இருதயமும் ஆட்டோட நாக்கும் இருந்துச்சு. உடனே அடுத்த நாள் வந்து அந்த பையனை கூப்பிட்டு, இன்னைக்கு நீ பண்ணைக்கு போ, ஒரு ஆட்டை எடுத்து ஆட்டை வெட்டி அதில் என்ன உறுப்பு கெட்ட உறுப்பு நினைக்க அதை எடுத்துருவார். உடனே அந்த பையன் போனான், நேராக போய் ஒரு ஆட்டை வெட்டினான், திருப்பியும் ஒரு ரெண்டு உறுப்பு எடுத்து வந்து காமிச்சான். அதை திறந்து பார்த்தோடனே திருப்பியும் ஒரு இருதயம் இருந்துச்சு, ஒரு இதயம் இருந்துச்சு, ஒரு நாக்கு இருந்துச்சு. அப்போதான், ஏன்பா இதை நீ எடுத்து வர, நீ நல்ல உறுப்புன்னு சொன்னால் நீ அதை எடுத்து வர, அப்போ கெட்ட உறுப்புன்னு சொன்னால் நீ வேறதான எடுத்து வந்துருப்போம், நீ ஏன் இல்லையா? இந்த ரெண்டு உறுப்பு தான் வந்து நல்லதையும் யோசிக்கும் கெட்டதையும் சொல்லும். ஸோ நம்ம நல்ல விதமாக யோசித்து நல்ல விதமான சொற்கள் சொன்னோம்னா நம்ம லைஃப் நல்லாயிருக்கும், நம்ம சமுதாயம் நல்லாயிருக்கும். அதே இது நம்ம கெட்டதை நினச்சி கெட்டதை இந்த கெட்ட சொற்களாக இந்த சமுதாயத்தை நம்ம விதைச்சோம் அப்படின்னா நம்ம லைஃப்பும் சோழி முடிஞ்சிடும், நம்ம சமுதாயமும் சோழி முடிஞ்சிடும். ஆகவே எல்லாரும் பியூர்லி ஹோல் ஹார்ட்டடாக நல்ல ஒரு இதயத்தோடு இருக்கணும், நல்ல ஒரு வாய்மொழியாக பேசணும்னு நினச்சி எனக்கு இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த இந்த கல்லூரி நிர்வாகத்திற்கும், எங்களுக்கு அந்த கல்லூரி பேராசிரியர்களுக்கும், மாணவ மாணவிகளுக்கும், பெற்றோர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிந்து கொண்டு நிறைவேற்றேன். Thank you, sir, for your inspiring message and instilling the notion of patriotic fervor in our hearts. To make this Independence Day so special for our parents, we, Holy Cross Somsang School and College, organize a Rangoli competition on 12th August. Now, I invite our dignitaries to distribute the prizes to the winners. First prize goes to Mrs. Rinola, parent of Latish Krishna, pre-KG. Second prize goes to Mrs. Jeshu Jashma, parent of Ritik Jasmine, LKG. Congratulations, ma'am. Mrs. Rinola, parent of Latish Krishna. Second prize, Mrs. Jeshu Jashma, parent of Ritik Jasmine, LKG. Congratulations to you, ma'am. Thank you, sir. Mind, communication through silence, a link between thoughts. Our students are here to praise us with their marvelous performance. Thank you.
for dazzling performance. சுதந்திரம் என்றாலே நாட்டுப்பற்றின் வெளிப்பாடு. பிராந்திய பண்பு விழித்தலே எங்கள் நோக்கு. வீர தமிழ்ச்சிகளின் வீர உணர்வை இனிய இசையோடு மிஞ்சும் நடன அசைவை உங்கள் கண்ணீர்க்கும் சிந்தைக்கும் விருந்தளிக்க வருகின்றனர் என் கிராசியம் கலைக்குழு மாணவிகள். டாக்டர் சகா சங்கர் அவர்கள் நம் கலைக்குழுவை பற்றி ஓரிரு வார்த்தைகள் பேச வருகிறார்கள். அனைவருக்கும் வணக்கம். சும்மாவா கிடைத்தது சுதந்திரம், சும்மாவா கிடைத்தது சுதந்திரம், இந்த ஒற்றை வார்த்தையில் ஓராயிரம் அர்த்தங்கள் உள்ளது. 75வது ஆண்டு சுதந்திர காட்சியை சுவாசித்துக் கொண்டிருக்கின்றோம். இது பலரின் உயிர் தியாகம். வாவுசியும் பாரதியும் கட்டபொம்மனையும் சுபாஷ் சந்திரபோஸையும் வீர மணியாட்சியும் காந்தியையும் நேருவையும் நமக்கு தெரியும். பாடத்திட்டங்கள் வந்திருக்கு, புகைப்படங்கள் நிறைய இருக்கு. காந்தியோடு பயணித்து உயிர்நீத்த மக்களை தெரியுமா? சுபாஷ் சந்திரபோஸ் படையில் உயிர்நீத்த மக்களை தெரியுமா? கொடியாத்த குமரன் கொடியோடு இறக்கும் பொழுது அவரோடு இருந்த மக்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஜாலியன் வாலாபாத் படுகொலையில் மக்கள் உயிர்நீத்த மக்களை பற்றி நமக்கு தெரியுமா? தெரியாது. முகம் தெரியாமல் எத்தனையோ உயிர்கள் உயிர் நீத்து தான் இந்த சுதந்திரம் என்பதையும் நாம் மறந்துவிடக் கூடாது. அது மட்டுமல்லாமல் யார் தியாகிகள், யார் தியாகிகள்? தனக்கென்று வாழாமல் பிறருக்காக வாழும் எல்லோருமே தியாகிகள். இங்கே வந்திருக்கும் பெற்றோர்களும் தியாகிகள், பேராசிரியரும் தியாகிகள், அலுவலக நண்பர்களும் தியாகிகள். அது மட்டுமல்லாமல் கொரோனா காலத்தில் தன் உயிரை பொருட்படுத்தாமல் மக்களை காத்து உயிர் நீத்த அனைவருமே தியாகிகள் என்பதை மறந்துவிடாதீர்கள். அந்த நேரத்தில் அரசு மருத்துவமனையில் துப்புரவு பணியாளர்கள் தன் உயிரையும் வைத்து பணியாற்றிய அவர்களும் தியாகிகள் என்பதை மாணவர்களே மறந்துவிடாதீர்கள். அடுத்ததாக சினிமாவும் செல்போன் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. அது ஒரு பெரிய ஆயுதம். ஒரு சில பாடல்களை வைத்து ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் கீழ்த்தனமாக விளைக்கும் சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 100 திரைப்படங்கள் வருகிறது என்றால் 80 திரைப்படங்கள் சமூக சீரழிவு ஏற்படுகிறது. அதை மாற்ற வேண்டும். ஒரு பாடலை வைத்து ஒட்டுமொத்த பெண்களையும் ஜட்மெண்ட் பண்ற விஷயம் நடக்கு, அது நடக்க கூடாது. பெண்கள் சாதனை பெண்களை பற்றிய விஷயங்களை அறிய வேண்டும். உங்கள் கையில் உள்ள செல்போன் ஆயுதம் என்பதை மறந்து விடாதீர்கள். அதை நல்லதுக்கு பயன்படுத்த என்று கூறிக்கொண்டு எங்கள் கிராசியன் கலைக்குழு ஒரு பெரும் புரட்சியாக சினிமாவை எதிர்க்கவில்லை, அந்த சினிமா நல்ல விதத்துக்கு பயன்படுத்த வேண்டும் என்று இது கலையும் கல்வியும் கிராசியன் கலைக்குழு. சாமி பாட்டு தானே
நீ சாமி பாட்டும் போடலாம், ஒன்னும் போட வேணாம், வாழ்க்கை பணத்தை பத்தியும் தெரிய வேண்டாம். இன்னைக்கு 75வது சுதந்திர தினம், அதாவது தெரியுமா? நிறைய தியாகிகள் தெரியும், உங்களுக்கு சில பேர் தான் தெரியும். ஆனா நாட்டுக்காக போராடுங்க, எத்தனையோ பெண்மணி பெயர் தெரியாம வாழ்ந்திருக்கீங்க, அவங்களுக்கு நம்ம வீர வணக்கம் செலுத்தணும். சரி, எங்களுக்கு இந்த மாதிரி சினிமா தான் ஆட தெரியும் நினைச்சீங்களா? எங்களுக்கு தேசிய உணர்வும் உண்டு, எங்களுக்கு தேசிய பற்றும் தெரியும். இப்ப பாருங்க, எங்க வீர பெண்மணிகளுக்கு
சார்பாக இந்த பரிசளிப்பை வழங்கப்படுகிறது. விடுதலை பெண்களின் விடுதலை உணர்வை வீர மங்கையராக நடனம் மூலம் வெளிப்படுத்திய சாசிய கலைக்குழுவிற்கு நன்றி. Now, I request the dignitaries to have your chairs on the stage for the patriotic song. Audience, please give space for the dancers in the crowd. Feel the beat and the rhythm. It's time to let go of all those emotions and simply dance away to glory. Our students are ready to make our motherland India proud for their patriotic dance. Spectacular performance.
No matter what language you speak, a kind and smiling thank you always speaks to everyone's heart. May I now request Ms. Divya, teacher, Holy Cross from Science School, to